மாலை வணக்கம். என் பெயர் ரக்ஷி செட்டி. இது வேண்டிக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. ஓகே, ஸோ இப்போ நான் இங்கிலீஷில் பேசுகிறேன். ஸோ கப்பல் ஆஃப் மந்த்ஸ் பேக் ஒன் ஆஃப் மை ஃப்ரெண்ட் ஆஸ்க் மீ, வை டு வாண்ட் டு ரிலீஸ் திஸ் ஃபிலிம் இன் தமிழ். அண்ட் ஐ தாட் அபவுட் இட். This was a question which I never asked myself, you know, why am I releasing this film in Tamil? But I believe that I always knew the answer. I always knew, why do I want to release this film in Tamil? When I grew up, I am from a small town called Udupi. And when I was growing up, I used to watch all South Indian films, you know. I used to watch Telugu films, I used to watch Tamil films, Malayalam films, and Kannada, of course, and Hindi films. And I think a few of the films which influenced me the most was the films by the legend K. Balachandran sir. He was my mom's favorite director, and Kamalhasan sir was my mom's favorite actor. So since she was watching it as a kid, you and I got to watch these films, and since she loved it, I was still a kid, so I loved everything what my mom liked. So I used to think that, you know, since I didn't understand the language then, I used to think that, where is this film made? And somebody told me, you know, these films are made in Chennai. And a couple of years later, I got a chance to come to Chennai. And whenever I traveled inside the city, this never looked like, you know, the Chennai never looked like the scenes what I saw in K. Balachandran's film. Chennai looked very different. So I was searching if, you know, I can find Kamalhasan sir shooting somewhere. And obviously I didn't find them anywhere. But I still remember that, you know, my travel from Udupi to Chennai, it almost took me, you know, we traveled by train and it almost took us more than 24 hours to reach here. And I used to wonder, how does this film travel from, you know, Chennai to Udupi? How do they come to Udupi, and how do they, you know, they never release in theatres. We used to watch in VCRs. And how do people in Udupi like these films? And later I realized, once I started making films, I realized that when the content is really strong, you know, the films don't have barriers, you know. They don't have boundaries. They can go anywhere. And these are the films which inspired me, films by K. Balachandran sir, to come into industry. And since I started making films, I wanted to make a film which will travel all over the country someday. I wanted to make a film where, you know, people in Chennai, people in Tamil Nadu also, I wanted them to watch the film. And today, with Avanesh Sriman Narayana, we are taking our first step. And, you know, I hope you all encourage us. We all love watching Tamil films as right from our childhood, and, you know, until now, we've been watching Tamil films. And I hope that, you know, you all encourage us as much. We love to watch Tamil films. Avanesh Sriman Narayana is like a golden chariot for us. You know, it's a chariot. We have taken 3 years to decorate this chariot. We have seen to it that, you know, every mechanism of this chariot works well. You know, everybody who takes a ride in this chariot, you know, we assure that, you know, they'll have a good roller coaster ride. They will have a good humorous ride. They will enjoy each and every part of this ride. We have prepared this chariot in the span of 3 years with utmost passion and utmost love. But this chariot doesn't run without a good horse. And in this case, it's a divine horse. And this horse was decorated by, you know, Vijay Kumar sir and team, and Sekar sir. He gave life to my character in Tamil. I thank Vijay Kumar sir. I thank
Sekar sir for being a part of this project, and you know, without you guys, this film wouldn't have been this film. Because I know the kind of efforts you guys have put. You know, when I watch the Tamil version of Avaneshriman Narayana, sometimes I wonder if, did we shoot this in Tamil? You know, that's the kind of feeling I get. Also, if you watch the song also, you know, the lip sync in Tamil, when you watch the song, it's almost like Kannada. So that says how Kannada and Tamil has always been, they're very similar. And I would like to thank Gokul sir, Sundar sir, and Siddharth from Screen Scene Productions. They've come on board with us to distribute this film. They distributed Bigil, and such a huge production house, getting involved with our film. It's our pleasure that, you know, you're coming on board. Thank you so much. Thank you so much, Radhakrishnan sir. He's a national award winner, and I loved his work when I saw Premam for the first time, and and then he did Godivada Saranamaikar with us, and then he did Kirik Party. There are few people I can't make film without, like my cinematographer Karan Chawla and my music director Ajneesh Loknath. You know, they have to be in all my films, because without them, there is no music and there is no good visuals. And Radhakrishnan sir, he normally takes my film to the next level. Once he designs the sound. I was telling him the other day that, you know, when we played the trailer, the final trailer, when we played it in Bangalore during the press meet, there was this energy which was created inside the theater, which I can't explain. And I watched the trailer, since I had cut the trailer, I had watched the trailer so many times, but when I watched it on big screen with his sound design, there was some magic. I don't know what is the magic, because I can't explain it. But he's done something which I think the whole each and everyone in the audience who are sitting in front of the screen, they moved with that magic. Thank you, sir. Thank you, sir, for being a part of our project. Also, I would like to thank Nikhil Murugan sir, because he arranged this wonderful event for us, and I was quite surprised when I came here. I thought it's going to be a press meet, okay, it's going to be a normal press meet, but he arranged it like a pro. He is a PRO. Thank you so much, sir. And I would like to thank each and everyone who traveled till Bangalore last time for our event. And today when I came here, you guys received us so well. I've been giving interviews since morning, and every one of you been very sweet to us. Thank you so much. And Jan 3rd is our final result. This chariot what I was talking about, with the decorated horse, everything, we have got it to Chennai now. Now from here, I leave this chariot to you guys. Please take it all over Tamil Nadu. Celebrate the chariot, because we have made this with utmost love and passion. Thank you so much. And my producer, my director couldn't come here today because, my director is still working. He's also heading the VFX team, and there's a lot of work which is happening right now. So he couldn't be here. And our producer also, he's looking after the whole distribution thing and all. So even he couldn't come here, but I would like to thank on behalf of them. Please support this film. Please take this film everywhere throughout Tamil Nadu, and may this love be with us throughout. Thank you. Thank you so much, guys. Thank you so much. Yellarku vanakkam. First of all, thank you so much to each and every person present here, that you are trying to
you know, help a film or promote a film which is not born here in Chennai or in Tamil Nadu. Thank you for it's like raising a child, somebody else's child. The film is born in Karnataka, but I think it's going to be raised all over India, and Tamil Nadu is a very, very big part of it. So please keep supporting this film, because 3 years of hard work, and apart from hard work, it's a product of passion and love, I think. So watch it and then decide, and I'm sure you, everyone here and, you know, in the entire Tamil Nadu will love it. And a few very important people were not present here: Pushkar sir, Prakash sir, Sachin, and the more, you know, few more important people from the team. They're not here, but this film, I'm sure, is nothing without them. So thank you for existing in this world and making this film. And yeah, thanks for making me a part of it. So thank you, everyone. Please keep supporting us. விழாவுக்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் மற்றும் இந்த படத்தில் பணிபுரிந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். என் பேர் கே என் விஜயகுமார். நான் ராஜமௌலி சார்ட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன், நானிய படத்தில், பாகுபலி படங்களில். இந்த படத்தில் முதல் முறையாக தனியாக வசனம் எழுதியிருக்கேன் தமிழில். அந்த வாய்ப்பை கொடுத்த ரக்ஷித் ஷெட்டி சார் அவர்களுக்கும், புஷ்கர் மல்லிகார்ஜுன ஐயா சார் அவர்களுக்கும், அந்த காரணமாக இருந்த சந்திரஜித் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். முதல்ல ஒரு படம் ஒரு லாங்குவேஜ்லேருந்து இன்னொரு லாங்குவேஜ்க்கு வந்துட்டு மொழிமாற்றம் ஏன் பண்ணணும் அப்படின்னா, அந்த படத்தை ஏதோ வந்துட்டு மறுபடியும் நம்ம இன்னொரு லாங்குவேஜில் அதை ரீக்ரியேட் பண்ண முடியாதோ அதை மட்டும்தான் வந்துட்டு மொழிமாற்றம் பண்ணுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கன்னட சினிமா அப்படின்னா ரொம்ப ஒரு சின்ன சினிமா அப்படிங்கிற ஒரு பார்வை தான் எல்லாத்துக்கும் இருந்துட்டு இருந்தது. ஆனால் நாங்கள் சின்னவங்க இல்லை, நாங்கள் நினச்சா எது வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணி அடுத்த ஸ்டேட்ஸுக்கு வர இந்தியா மொத்தம் தன்னை ப்ரூவ் பண்ணுற இரண்டாவது படம் இந்த அவனே ஸ்ரீமன் நாராயணா. அவனே ஸ்ரீமன் நாராயணா கதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு புதையல் காணாமல் போச்சு, அந்த புதையலை தேடிட்டு இருக்கிற அபிதர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய கூட்டம். நம்ம சாதாரணமாக ராஜா தான் கோட்டையெல்லாம் வச்சுட்டு இருப்பார், ஆனால் இந்த அபிதர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு வம்சம், ஒரு பாரம்பரியம், அது ஒன்று தான் தொழிலாக பண்ணிகிட்ருக்கிற ஒரு பெரிய கூட்டம். அமராவதி அப்படிங்கிற ஒரு கற்பனையான ஒரு ஊர். நம்ம ஒரு கேரக்டர் தான் சினிமாவில் வந்து கற்பனை பண்ணி எழுதியிருப்பாங்க, இப்படி ஒருத்தர் இருக்கான், இப்படி ஒருத்தர் இருக்கான். ஆனால் ஒரு ஊரையே கற்பனையாக கிரியேட் பண்ணி, அதில் இருக்க கேரக்டர்ஸ் கிரியேட் பண்ணி நம்மளை வந்து நம்ப வைக்கிறதுங்கிற பெரிய விஷயம். அப்படி கிரியேட் பண்ண ஒரு இடம் அந்த அமராவதியில் ஒரு போலீஸ்காரர், அவர் வந்து அந்த வார்த்தை ஜாலர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பேச்சு திறமை ரொம்ப இருக்கிற ஒரு கேரக்டரு, ஒரு இன்டிசிப்ளினாக ஒரு போலீஸ்காரர். அந்த காணாமல் போன புதையல், அதை தேடிட்டு இருக்க ஒரு பெரிய கொள்ளை கூட்டம், அந்த ஊரில் இருக்க ஒரு போலீஸ்காரர், அவருக்கும் அவங்களுக்குமான விஷயங்கள் தான் வந்து படமே. ஆனால் அதைய ரொம்ப கலவையாக, ரொம்ப ரகலையாக பட்டையை கிளப்பியிருக்கிறாங்க. ஒரு படத்தை சொன்னோம்னா இது வந்து ஒரு காமெடி படம், இல்லை ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம், இல்லை ஒரு ஃபைட் படம் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். எந்த ஜானர்லையுமே அடங்காத, எல்லாத்தையும் கலந்து கட்டி அடித்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். தேட்டருக்குள்ளே போனதுலேருந்து வெளியே வர வரைக்கும் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வெளியே வருவோம். அப்படி ஒரு அருமையான படம். இன்னொரு விஷயம் சொல்ல போனோம்னா, ஒரு 200 நாள் வந்துட்டு ஒரு கன்னட படம் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. பாகுபலி கூட எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ நாள் பண்ணிக்க மாட்டாங்க. 200 டேஸ் ஷூட்டிங் பண்ணப்பட்ட, 3 வருஷம் உழைப்பை கொட்டி எடுக்கப்பட்ட ஒரு படம் அவனே ஸ்ரீமன் நாராயணா. ஒவ்வொரு ஃப்ரேமையும் வந்துட்டு செதுக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும், ஏன்னா அந்தளவுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினுடைய இயக்குனர் சச்சின் அவர்கள், அவர் வந்துட்டு இதுக்கு முன்னால் எடிட்டர் சாருடைய படங்கள், இதுக்கு முன்னால் வந்த 2-3 படங்கள் இருக்கு இல்லையா, அந்த படங்களுக்கெல்லாம் வந்துட்டு சிம்பிளாகே அந்த லவ் ஸ்டோரி, கிராக் பார்ட்டி, உளிதவர் கந்தன்டே சார் டைரக்ட் பண்ண படம், இந்த படங்களுக்கெல்லாம் எடிட்டராக ஒர்க் பண்ண ஒருத்தர். இந்த படத்துக்கு எடிட்டர், டைரக்டர், சிஜி ஒர்க்கையும் பார்த்துட்ருக்கார். அப்படின்னா எந்த அளவுக்கு செதுக்கியிருப்பார் பாருங்கள். அவ்வளோ அருமையாக வந்துட்டு ஒவ்வொரு ஃப்ரேமையும் வந்து செதுக்கியிருக்காங்க. படம் என்ட்ரிலிருந்து வெளியே வர வரைக்கும் நம்ம அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்ப்போம். இன்னொன்று, ஒரு ஊரில் ஒரு நல்ல படம் வருது அப்படின்னா, மலையாள படங்கள் நல்லாயிருக்கு, கன்னட படம் நல்லாயிருக்கு, தமிழ் படம் நல்லாயிருக்குன்னு சொன்னால் அங்கே இருக்கிற வெறும் கதையாசிரியர்களும் இயக்குநர்கள் மட்டுமே காரணம் இல்லை. ஒரு நல்ல படம் ஒரு ஸ்டேட்டில் வெளியே வருதுன்னா முக்கியமான காரணம் தயாரிப்பாளர், ப்ரொடியூசர் வந்துட்டு ஒரு நல்ல கதையும் ஒரு நல்ல டீமையும் நம்மளால எந்த படமே வராது. இன்னைக்கு கன்னடாலேருந்து ஒரு படம் வெளியே வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் மல்லிகார்ஜுனையா அப்படிங்கிற ஒரு ப்ரொடியூசர், பிரகாஷ் கவுடா அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர். ஹேட்ஸ் ஆஃப் டு தட் ப்ரொடியூசர்ஸ், பிகாஸ் சார் யாருன்னே தெரியாது மற்ற ஸ்டேட்ஸில். அப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு ஒரு 70-80 கோடி ரூபா மேலே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா ஃப்ரேம் பார்த்தா அப்படி தெரியுது.
அப்படி காசை வந்துட்டு கொட்டி செலவு பண்ணியிருக்காங்கன்னா கண்டென்ட் மேலேயும் அவங்க எடுத்துருக்க கதை மேலேயும் அவங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கை இருந்திருக்கணும், இந்த டீம் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் அவ்வளோ காசு வந்து போட்டிருப்பார் அவர். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் தான் ஒரு ஸ்டேட் சினிமா வந்து மற்ற எல்லா லாங்குவேஜ் போகும். இந்த படம் 5 லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம், ஒரு படம் நல்லா இருக்குன்னா அதனோட கண்டென்ட் தான் முக்கியமான காரணம். சார் யாருன்னு அங்கே கன்னடாவில் தெரியும், பட் தமிழில் யாருக்கும் தெரியாது, தெலுங்கில் ஹிந்திலலாம் யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது ட்ரெய்லரே வந்துட்டு கிட்டத்தட்ட தமிழில் மட்டும் 30 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க, ஆல் ஓவர் இந்தியாவில் 2 கோடி பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. அப்படின்னா ஒன்லி பிகாஸ் ஆஃப் த கண்டென்ட் அது அவ்வளோ தூரம் போயிருக்கு. படமும் ட்ரெய்லர் பார்த்து ஒரு 4 நிமிஷம் ட்ரெய்லர் பார்த்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட செலக்காமல் 4 நிமிஷம் போனதே தெரியும் எப்படி பார்த்தோமோ, படமும் அதே மாதிரி அவ்வளோ தூரம் எப்படி போச்சுனே தெரியாத அளவுக்கு படம் போகும். ட்ரெய்லர் என்ஜாய் பண்ண அளவுக்கு படம் கூட என்ஜாய் பண்ணுற அளவுக்கு படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்டு படத்தில் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஃபார் ஃபோட்டோகிராஃபி கரம் சாவ்லா அவர்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, கொரியோகிராஃபி இம்ரான் சார் பட்டை கிளப்பியிருக்காரு, மியூசிக் சரண்ராஜ் அண்டு அஜீஷ் லோக்நாத் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்போம் அஜீஷோட ஒர்க்கு, படத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்டு படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஷான்வி ஸ்ரீவத்ஸ் அவர்கள், ரக்ஷித் சார், வில்லனை நடித்த பிரமோத் சார் அண்டு மனோகர் பாலாஜி சார் அண்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச அச்சுத் குமார் அண்ணா இவங்கெல்லாம் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு படம், படத்தை நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அண்டு படத்தை பற்றி ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, படத்துக்கு வந்து யூஏ சர்டிஃபிகேட் வந்திருந்தது. ஜென்ரலாக யூஏ சர்டிஃபிகேட் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோன்னா, பெற்றோர்களோட துணையோட குழந்தைகள் போய் படம் பார்க்கணும்னு சொல்லுவோம். அதை ரக்ஷித் சார் வந்துட்டு ஒரு ட்ரீட் போட்டிருந்தார், என்னென்னா குழந்தைகள் துணையுடன் பெற்றோர்கள் போய் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு போட்டிருந்தார். அந்த ஒரு வாரத்திலேயே படம் எவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், யூஏனா வந்துட்டு கொஞ்சம் கூட முகம் சுளிக்காத அளவுக்கு அவ்வளோ அழகாக படம் எடுத்திருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த மாதிரி ஒரு பெரிய படத்தில் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரக்ஷித் செட்டி சாருக்கும் அந்த டீமுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். படத்தை நல்லாயிருக்க படத்தை கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போவீங்க. மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை நல்லபடியாக எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு படம் ஒர்க் பண்ணும்போதே அந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா வந்துடும். லைக் பாகுபலி பிரபாஸ் சாருக்கு பேசினேன், அப்போ அந்த படம் ஒர்க் பண்ணும்போதே தெரியும் இது இந்தியாவோட ஒரு பாத் பிரேக்கராக இருக்கும்னு. அண்ட் எம்எஸ் தோனி, கேஜிஎஃப், அந்த வரிசையில் இந்த படம் ஒர்க் பண்ணும்போதே நான், விஜயகுமார் சார், அவங்களோட டீம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அசோசியேட்ஸ்லாம் வந்திருப்பாங்க. வி டிஸ்கஸ் அ லாட், ஏன்னா இது நிச்சயமாக ஒரு பெஞ்ச் மார்க் மூவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு டைலாக்ஸும் என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு அந்த க்ரியேட்டிவிட்டி எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க இந்த மூவியில். இந்த மூவி நிச்சயமாக பெரிய வெற்றி அடையணும், அதற்கு உங்கள் அனைவரது ஒத்துழைப்பும் அவசியம் தேவை. மூவி க்ரியேட்டிவிட்டி இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஒரு சின்ன உதாரணம், ரக்ஷித் சார் எப்படிங்கிறதுக்கு வித்ய பர்மிஷன், 2 ரீல் தமிழ் டப் பார்த்தாரு. அங்கே பெங்களூர்லேருந்து கிளம்பி நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்து ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க, என்ன நான் பேசினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேசியிருக்கீங்கன்னு சொல்லி ஆப்பிள் iPhone 10 எனக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ ஐ ஹாவ் டு சே, அது இந்த மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்க நிச்சயமாக நல்ல க்ரியேட்டிவிட்டியும் கொடுப்பாங்க. சார், இந்த மாதிரி நிறைய க்ரியேட்டிவிட்டி நீங்கள் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய பேருக்கு நீங்கள் விருதுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம நிறைய படங்களை கடந்து போவோம், அது வந்து நம்மளே நிறைய படங்கள் ஒர்க் பண்ணுறோம், அது வந்து சில படங்கள் வெறும் படங்களாக இருக்கும். இது வெறும் படமாக இல்லாமல் விருதுகளை பெறும் படமாகவும் வேலை செய்த அனைவருக்குமே நற்பெயரை தரும் படமாகவும் இருக்கும் என்று அந்த இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி திருமகள் என்றுமே உங்களை பற்றி இருக்க சுற்றி இருக்கும் அத்தனை தேவர்களையும் வணங்கி கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். தேங்க்யூ, லவ் யூ. ஸோ வணக்கம். அவ்வளோ தமிழ் தெரியாது, ஸோ ஐ ஸ்விட்ச் டு இங்கிலீஷ். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் டு ஆல் யூனோ ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃபார் கமிங் ஓவர் ஹியர். இட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஃபார் அஸ் டு டச் ஈச் ஹோம் இன் ஆர்டர் டு யூனோ பிரிங் ஆடியன்ஸ் டு தியேட்டர். அண்ட் இட்ஸ் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஹூ ஆக்ட்ஸ் அஸ் அ கேட்லிஸ்ட் யூனோ ஃபார் திஸ் என்டையர் ப்ராசஸ். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ஃபார் கமிங் ஹியர் அண்ட் ப்ளீஸ் சப்போர்ட் அஸ் யூனோ த்ரூ அவுட் திஸ் என்டையர் ஜேர்னி பிஃபோர் த ரிலீஸ் அண்ட் ஆஃப்டர் த ரிலீஸ். அண்ட் thanks to the producers
Pushkar Mallikarjuna sir and HK Prakash sir for investing and bestowing faith in us, and of course Rakshish sir, an entire team for making this film and making me a part of this journey. So thank you everyone. எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னா டான்ஸ் பண்ணுறதுக்கு ஓகே, பட் பேசுனா ரொம்ப சிவரிங்கம். பட் ஒரு ஸ்மால் கனெக்ஷன் இருக்குது, அது ஐ வாண்ட் ஷேர் இட் வித் யூ ஆல். என்னென்னா ஐ வாஸ் ஆக்சுவலி பார்ன் இன் சென்னை. ஸோ த ஃபர்ஸ்ட் பர்த் இன் திஸ் வேர்ல்ட் வாஸ் இன் சென்னை ஆஃப் மைன் ஃப்ரம் மை பேரண்ட்ஸ். அண்ட் ஐ வுட் லைக் டு தேங்க் ரக்ஷித் சார் ஃபார் கிவிங் மீ அனதர் பர்த், ரீபர்த் ஆஸ் அ கொரியோகிராஃபர், ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் ஆஸ் அ கொரியோகிராஃபர் in Tamil industry. Thank you very much, sir. And thank you very much, all of you, coming over here and supporting such a good movie. I would love to tell you, as a technician, I have worked for this movie, not for that reason that you should support us, but frankly speaking, a genuine product with a good vision of Rakshit Shetty and team, which I am also involved. So I would like to request all of you to support the best movie, our movie, and we need all your blessings. Thank you very much. Ellarku vanakkam. மீண்டும் இந்த மேடையில் உங்களை பார்த்து பேசுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அவனி ஸ்ரீமன்னாராயணா, நமக்கு 3 வருஷமாக அவனி ஸ்ரீமன்னாராயணா விட்டால் நம்ம வாழ்க்கையில் என்னமே கிடையாது. ரொம்ப நேசித்து ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த படத்தில் 2 பாடல்கள் அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நான் இசையமைச்சிருக்கிறேன். பாக்கி 2 பாடல்கள் சரஞ்சராஜங்கிற ஒருத்தர் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. ஸோ நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க எல்லாமே. ஸோ ஜாஸ்தி பேச எனக்கு தெரியல என்ன பேசணும்னு சொல்லி. இந்த வாய்ப்பு தந்த நம்ம ரக்ஷித் செட்டி அவங்களுக்கும், அப்புறம் புஷ்கர் மல்லிகார்ஜுனையா சார், அப்புறம் எச்கே பிரகாஷ் சார் நம்ம ப்ரொடியூசர்ஸ், அவங்களுக்கு நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா, ஆக்சுவலாக ஒரு சினிமா வந்து ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆகுறது வந்து டெஃபினெட்லி த்ரூ லைட் அண்ட் சவுண்ட், அதுதான் மெயினாக வந்து ரீச் ஆகும். பட் ஆனால் வந்து நான் எப்பவும் பார்க்குற ஒரு விஷயம் வந்து, லைட்டை பயங்கரமாக யூட்டிலைஸ் பண்ணுவாங்க எல்லோரும், ஆனால் சவுண்ட் யூட்டிலைஸ் பண்ணி ஒரு படம் அது ரொம்ப ரேராக தான் வரும். அது நிறைய பேருக்கு அது தெரியல, லைக் இன்னும் சவுண்ட் எப்பவும் வந்து பின்னாடி தான் இருக்கும். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் த ட்ரீட்மெண்ட் ஃப்ரம் த பிகினிங், ஃப்ரம் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் டு லாஸ்ட் ஃப்ரேம், சவுண்ட் ஆல்சோ டெல்ஸ் த ஸ்டோரி எ லாட். ஏன்னா இப்போ நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீலாக இருக்கும், ஏன்னா வந்து எவ்ரி சவுண்ட் இஸ் இன் டெம்போ. ஒரு அந்த ஒரு ஒரு மியூசிக்கும் சவுண்டும் எல்லாமே ஒரே பேட்டர்னில் போகும். ஸோ டெஃபினெட்லி திஸ் மூவி வில் பி அ ட்ரீட் ஃபார் யூ. இது வந்து தியேட்டரில் போய் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இந்த படம் தான் பேசணும், இந்த படம் பேசுவாங்கன்னு 100% நம்பிக்கை இருக்கு எனக்கு. ஸோ we all need your blessings, media support. Thank you so much and thank you for making me part of this movie. Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம். நான் கஷ்டகோத்திர, சாரி தட் இஸ் ஆல் ஐ நோ இன் தமிழ். ஸோ ஹாய் எவ்ரிபடி. ஸ்ரீமன் நாராயணா இஸ் அ ஜேர்னி ஆஃப் 3 இயர்ஸ், வேர் ஐ வாஸ் அ பார்ட் ஃப்ரம் 2 இயர்ஸ் because I've acted in it. So thank you Rakshit and Sachin for selecting me for this character, and this negative shade will make you laugh, that's for sure, because me and Balaji have played 2 big negative shades in this film. So Balaji is not available today. My character is a laydown character in this film, and you have seen it in the trailer. So I'm happy that we are this is a big film for me, because first time I am coming out with 5 languages. And thank you so much Rakshit and whole team, including Pushkar sir and Prakash sir. This is not only because it's coming out in 5 languages, we are not asking you to support for this film, but this is a big dream of 3 years, where Rakshit and his team, whole team, wanted to give a best out of best for you all. So I hope you all have loved and liked this trailer. So now you know the quality of the film and the quality of the production. So I hope you all loved it, and please support us with this film. Thank you so much.